வணக்கம் மை நேபர்ஸ், நீங்கள் யாவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நான் உங்களிடம் கூறியிருந்தேன் அமெரிக்காவின் வெஸ்ட் வர்ஜீனியாவில் ஸ்னோ ஸ்ட்ரோம் வருகிறது என்று. அதன் காட்சிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நேற்று காலை துவங்கிய ஸ்னோவானது நேற்று இரவு வரை காணப்பட்டது. 8 இன்ச் ஸ்னோவானது எங்களுக்கு கிடைத்துள்ளது. ஸ்னோ ஸ்ட்ரோம் அலர்ட் எல்லா பகுதிகளிலும் கொடுத்துள்ளார்கள். இது எவ்வளவு நேரம் நீடித்திருக்கும் என்று தெரியவில்லை. ஸ்னோ இருக்கும் பொழுது சூரியன் இருக்குமா நமக்கு தெரியுமா என்று கேட்டால் அதன் காட்சியும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அமெரிக்காவின் வெஸ்ட் வர்ஜீனியாவில் கடந்த வருடமும் இப்படி தான் இருந்தது. கடந்த வருடம் ஏற்ற நேரத்தில் வீடியோ பதிவு செய்ய முடிந்ததா என்று கேட்டால் எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த வருடம் முடிந்த அளவிற்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். அதன் சிறிய காட்சியையும் முழு வீடியோவையும் என்னுடைய சேனலில் பகிர்ந்துள்ளேன். வணக்கம் WBயில் அதை பார்த்து மகிழுங்கள். நன்றி.